டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதே இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். ஸ்வராஜில் 744 FE மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. வண்டியோட மாடல் பார்த்திங்கன்னா 2019 மாடல் வண்டிங்க. ஓனர் பார்த்திங்கன்னா சிங்கிள் ஓனர் வண்டி தான். வண்டி பார்த்திங்கன்னா சேர் ஓடாத வண்டி தாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் எந்த விதமான ஃபிட்டிங்ஸும் பார்த்திங்கன்னா அவைலபிளாக இல்லைங்க. ரோடு ரன்னிங்க்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா ஓட்டியிருக்காங்க. மெயினாக டிப்பர் ஓட்டத்துக்கு மட்டும்தான் பார்த்திங்கன்னா ஓட்டியிருக்காங்க. வண்டியோட புக்கும் அவைலபிளாக தாங்க இருக்குது, கையில் தாங்க வச்சுருக்காங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக், ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. டயர் பாயிண்ட்ஸ்னு பார்த்திங்கன்னா 4 டயருமே அவரேஜ் தெளிவான கண்டிஷன் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டருடைய விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 5 லட்சம் ரூபாய் வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாங்க. 5 லட்சம் ரூபாய் வந்து ஃபைனலாக வந்து கேட்குறாங்க. வண்டி இருக்கிற இடம் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் கச்சராபாளையம் அப்படிங்கிற ஊரில் தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் ரெண்டுமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜில் 744 FE மாடல் வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மிந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்திங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.